ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கஷாயம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னால நிறைய பேருக்கு கோல்ட் காஃப் எல்லாமே வந்திருக்கும். இதிலேருந்து எப்படி நம்மளை இன்ஸ்டண்ட்டாக ரிலீவ் பண்ணிக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் அண்ட் 1 துண்டு இஞ்சியை குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது கொஞ்ச நேரம் கழித்து நல்லா குட்டி குட்டி ஹேர் பபிள்ஸ் மாதிரி வரும். இந்த ஸ்டேஜில் 5 உலர் திராட்சை சேர்த்துக்கோங்க. அது கூடவே துளசி லீவ்ஸ் கொஞ்சம் சேர்த்துட்டு வேணும்னா வெல்லம் சேர்த்துக்கலாம், வேணானா விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கொதிச்சு வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து அந்த பிளேட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா ஆவிலாம் போய் சூப்பராக கஷாயம் ரெடி ஆகிட்ருக்கும். இப்போ இதை அப்படியே ஃபில்டர் பண்ணி குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக், சப்ஸ்கிரைப் அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த கஷாயம் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.